பெரிய நாளைக்கு பெரும் புள்ளியா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுத்தப்படுத்தும் பணியில சேகரிச்ச குப்பைகளை எல்லாம் மூட்டையில கட்டி கரையில வச்சோம். அதை எடுத்துட்டு போறதா தாம்பரம் நகராட்சி சார்பில் சொல்லியிருக்காங்க. தாம்பரம் நகராட்சியும் தங்களது அலுவலர்களை இந்த நிகழ்ச்சிக்கு அனுப்பி வைத்திருந்தது. பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் கவனத்திற்கும் இதை கொண்டு போயிருக்கிறோம். தொடர்ந்து இந்த ஏரியை இந்த பகுதி மக்களோடு இணைந்து புனரமைப்பதில் முனைப்பு காட்ட உள்ளோம். நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தப்போ நிறைய இங்கே சுற்றி இருக்க மக்கள் சரியாக கழிப்பற வசதி இல்லாமல் இந்த போகிற நடப்பாதையிலையோ எப்படி சொல்றது இந்த லேக்கோட அணையில தான் போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதுக்கப்புறம் மேலே பார்த்தா ஃபுல்லாக முள்செடி படம் தெரிஞ்சு யாருமே நடக்க முடியாத அளவுக்கு. இப்போ நாங்கள் ஃபுல்லாக மேலே ஃபஸ்ட்டு பிளாஸ்டிக்லாம் முடிஞ்ச அளவுக்கு கலெக்ட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சுற்றி இருக்க செடி எல்லாத்தையும் கட் பண்ணோம். நாங்கள் கட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ பார்க்க நல்லா இருக்குது. இப்போ வரப்போகிற மக்களுக்கு இப்போ நாங்கள் சொல்லிட்டு போயிருக்கோம், நாங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணியிருக்கோன்னு. ஸோ வரப்போகிற மக்கள் இதை எப்படி கொஞ்சம் மேம்படுத்துவாங்க, இதை இப்போ பண்ண அளவுக்கு கொஞ்சம் பராமரிப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ப்ளஸ் நாங்கள் அடுத்த வாரம் இப்போ நாங்கள் பண்ண இதை கொஞ்சம் எப்படி சொல்கிறது கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணலான் இருக்கோம். இன்னைக்கு காலைல வரும்போது பார்த்திங்கன்னா இந்த கரைக்கு மேலே வரக்கூட முடியாத ஒரு நிலைமை இருந்தது. இப்போ ஒரு 30லேருந்து 50 ஆர்வம் தான் வந்திருந்தாங்க. வந்த பிறகு கூட கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டருக்கு அழகாக இந்த முள்ளெல்லாம் எடுத்து இந்த புதருக்குள்ளே போயிட்டு இந்த குப்பையெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணியிருக்காங்க. இன்னும் வருகின்ற கட்டத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஜேசிபி மிஷன்லாம் வச்சு மாநகர தாம்பரம் முனிசிபாலிட்டி அவங்களுடைய ஊழியர்களை அனுப்புனாங்கனாக்கா சிறப்பாக இதை பண்ணலாம். நம்ம சுற்றி இருக்கிற பகுதியை நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு என்றைக்குமே எந்த பஞ்சமும் வராது. குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற இந்த இடம்ன்றதால தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே அதிக ஏரிகளையும் குளங்களையும் உள்ளடக்கிய மாவட்டம்னா காஞ்சிபுரம் மாவட்டம். அது இன்னைக்கு அதில் பாதி கூட இல்லை. அந்த அளவுக்கு நம்ம அழிச்சிட்டோம். நம்மளோட இயற்கை அந்த நீர் ஆதாரங்களை அழிச்சிட்டோம். அதனால் இதுக்கப்புறம் இருக்கிற கொஞ்சத்தையாவது மீட்டெடுக்கணுன்ற ஒரு சின்ன முயற்சி தான். இந்த ஏரியினுடைய கொள்ளளவு அவ்வளோ ஒரு பெருசாக இருக்குது. இந்த சென்னையில் பாதிக்கு நீர் சப்ளை பண்ணுற அளவுக்கு கூட இதோடைய நீர் கொள்ளளவு இருக்குது. அதை நம்ம முழுசாக மீட்டெடுக்கணும். அதுக்காக இந்த பகுதி மக்களை நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கறது நீங்கள் இதில் இன்வால்வ் பண்ணணும். இதை ஏற்பாடு செஞ்ச இந்த ஊர் அமைப்புகள், மற்ற இங்கே இருக்கக்கூடிய தன்னார்வ அமைப்புகள், குறிப்பாக புதிய தலைமுறை சபரி ஃபவுண்டேஷனுக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். இங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னா இது மாதிரி பாதுகாக்கப்படாத பகுதியாக இது ஒரு நீர்நிலையாக இருக்கிறதுனால எப்போதுமே மக்களுக்கு புறக்கணிக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு இருந்துச்சுன்னா எல்லா இடத்துலையுமே குறிப்பாக நம்ம தமிழகத்தில் பார்த்திங்கன்னா நீர்நிலைகளாக தான் இருக்குது. கழிவுகளை கொட்டுறதா இருக்கட்டும், இல்லை மாலை நேரங்களில் சமூக விரோதிகள்